ஏன் ஷேக், வாரத்துல ஒரு நாள் கூட உன்னால என் கூட டைம் ஸ்பெண்ட் பண்ண முடியாதா? ஏய் நான் வேலையில இருக்கேன்டி. என்ன எப்ப பார்த்தாலும் வேலையில இருக்கேன்னு இதையே சொல்லிட்டு இருக்க? நான் யாருக்காக சம்பாதிக்கிறேன்? நம்ம சந்தோஷமா இருக்கணும்காக தான் நான் சம்பாதிக்கிறேன். பாரு ஷேக், எனக்கு காசு முக்கியம் இல்ல, எனக்கு உன் கூட டைம் ஸ்பெண்ட் பண்ணணும், அவ்வளவுதான். சரியா? இதுக்கப்புறம் நீயே முடிவு பண்ணிக்கோ, நான் முக்கியமா இல்ல உன் வேலை முக்கியமானு. முடிவு பண்ணிட்டு போன் பண்ண. Meanwhile, பத்தாது, இன்னொரு பைட் எடுத்துன்னு வா. உன்னை கல்யாணம் பண்ணதுக்கு நல்லா சம்பாதிக்கிறவனா பார்த்து கல்யாணம் பண்ணியிருந்தானே எனக்கு இந்த நிலைமை வந்திருக்குமா? தண்ணி எடுத்துட்டு வா, அதை எடுத்துட்டு வா, இதை எடுத்துட்டு வா. காசு முக்கியம் இல்ல, காசு முக்கியம் இல்ல, எனக்கு கூட டைம் ஸ்பெண்ட் பண்ணணும், அவ்வளவுதான். சரியா?